வணக்கம். நான் டி பூமிநாதன், ஸ்ரீ சாஸ்தா எர்த் மூவர்ஸ் நம்பர் 1 டோல்கேட் திருச்சி மாவட்ட எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் நல சங்கம் இன்று வரை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இச்சங்கத்தில் பயணிக்கும் உறுப்பினர்களும் இச்சங்கத்தில் பயணிக்காத உறுப்பினர்களுக்கும் எந்த ஒரு தொழில் ரீதியான பிரச்சனைகளை உடனுக்குடன் சங்க தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் சேர்ந்து உடனுக்குடன் தீர்த்து வைத்து நம்ம சங்க அந்த உறுப்பினருக்கும் சங்கத்தில் இல்லாத உறுப்பினருக்கும் எந்த பிரச்சனையும் தீர்த்து வைத்து சமூகமான நம்ம உறுப்பினருக்கு சாதகமான ஒரு சமூகமான தீர்வை கொண்டு செல்கின்றார்கள். இதுவரை நிறைய உறுப்பினர்கள் பயன்பெற்றுள்ளனர். அது இல்லாமல் நமது சங்கம் ஒரு தாய்மை உள்ளவற்றுடன் சமூக சேவையும் பொது சேவைகளும் திறம்பட செய்து வருகின்றனர் இதுவரை. இதனால் நம்ம சங்க உறுப்பினர்கள் அனைவரும் சங்கத்திற்கு ஒற்றுமையுடன் செயல்பட்டு இச்சங்கம் மேலும் மேலும் உயர்ந்து இந்த 2வது ஆண்டு விழா மட்டுமல்லாமல் சில்வர் ஜூப்ளி விழாவையும் கொண்டாட வேண்டும் என்று தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சி எர்த் மூவர்ஸ் ஓனர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நான் இந்த சங்கத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஒரு சாதாரண ஒரு 2007 ஜேசிபி வச்சு என்கிட்ட ஒரு நிறைய மிஷினரிஸ் இருந்தது. 200 கேட்டர்பில்லர், ஒரு 7 டிப்பர், எல்லா சகல வசதிகளோடு இருந்து பிஸ்னஸ் லாஸ் ஆகி தான் இந்த அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது 1 இயர் முன்னாடி நான் ஜாயின் பண்ணும்போது இருந்தேன். அதாவது மஞ்சு ஃபீல்ட் அவுட் ஆகி வெளியே போயிட்டாங்கிற அளவுக்கு இருந்தது. நம்ம அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என் கூட இருக்கிற நண்பர்கள் ஒரு 6-7 நண்பர்கள் பயங்கர சப்போர்ட் பண்ணாங்க. அசோசியேஷன் என்ன அர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபர்ஸ்ட் இயர் மீட்டிங்ல சொன்னதுதான். யாருக்காக இருந்தாலும் சரி, கஷ்டப்படுற நண்பர்களுக்கு கை கொடுத்து மேல அவங்கள கொண்டு வர்றதுக்கு ஒரு நம்ம அசோசியேஷன் ஒரு கொள்கையா வச்சிருந்தோம். அதே மாதிரி அந்த கொள்கையில நானும் ஒரு பயனாளி தான் இந்த அசோசியேஷனை பொறுத்தளவு. ஏன்னா முதல் வாட்டி நான் அசோசியேஷன்ல ஜாயின் பண்ண புதுசுல என்னுடைய செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர் மற்றும் நம்ம துணை தலைவர் இவங்க எல்லாரும் சேர்ந்து மஞ்சள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு வண்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டாடா ஹைட்டாச்சில 33 மிஷின் பார்ட்னர்ஷிப்ல எடுத்து கொடுத்தாங்க. அப்ப கூட அண்ணன் இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்ல, நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே போட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் வண்டிக்கு ஒரு பார்ட்னர்ஷிப்ல பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் கொஞ்ச நாள் போகும்போது ஒரு 6 மாசம் கழிச்சுட்டு ஒரு 140 எடுக்கும்போது அண்ணா நீங்க என்ன பண்றீங்கன்னாங்க, நான் தனியா வண்டி வேணும் அப்படின்னு நண்பர்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நண்பர்களே பண்ணி அந்த 2வது டாடா ஹைட்டாச்சில சின்ராய் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அப்போ ஃபைனான்ஸ்ல பாத்தீங்கன்னா எஸ் பேங்க் விஜயகாந்த் நல்லா சப்போர்ட் பண்ணி எனக்கு ஃபைனான்ஸ்ல சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதே போல ராம்பேக் முதலாளி ஐயர் அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணி எடுத்து கொடுத்தாங்க. வசந்த் இவங்கெல்லாம் அந்த வண்டி நல்லா ட்ராக் நல்லா போகும், அடுத்த வண்டி பிளான் பண்ணாங்க. அப்போ ஒரு டெமோ மிஷின், அதுவும் சின்ராய் தான். அந்த டெமோ மிஷின் ராம்பேக் மூலியமாவே திருப்பி வாய்ப்பு ஒன்று கிடைச்சது. அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம சுந்தரம் ஃபைனான்ஸ்ல நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்து அதுல இன்னைக்கு வரைக்கும் ட்ராக், அதாவது ஒரு வண்டி கொடுக்கறது பெருசு இல்லைங்க, எடுக்கிறது பெருசு இல்லைங்க, அந்த வண்டியை ஓட்டி நல்ல திறமையா நம்ம டியூ கட்டி நல்லபடியா கொண்டு போனதுனால தான் அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுல நல்லா போகும்போது நமக்கு ஒரு அறிமுகமாவது ஐஓபி பேங்க் மேனேஜர் மிஸ்டர் சுரேஷ் சார், நம்ம ஜமால் முகமது காலேஜ் கிட்ட பிரான்ச் இருக்கு. அந்த மேனேஜர் பார்த்துட்டு லாஸ்ட் 20 இயர்ஸ் எங்கிட்ட அக்கௌண்ட் இருக்கு, நீங்க எல்லா வண்டிக்கும் டியூ வெளியே கட்டிட்டு இருக்கிறீங்க, ஏன் எங்ககிட்ட கேட்க கூடாதா? நான் அப்ப சொல்றேன், சார் விளையாடாதீங்க, ஐஓபி பேங்க் எல்லாம் கவர்மெண்ட் பேங்க்ல எல்லாம் எங்களுக்கு தருவீங்களா, வந்த கொலட்ரால் கூட அப்படி இப்படிங்குவீங்க, அதெல்லாம் ஒண்ணு இல்லை, வாங்க பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு வண்டி பண்றாரு. அப்ப எனக்கு பாப்கேட்ல சப்போர்ட் பண்ணி நல்லபடியா வண்டி எடுத்து கொடுத்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பேக்ஹோல் லோடர் ஒரு 3 மினி எஸ்கேவேட்டர், அது அந்த 2007 மிஷின் கொடுத்துருந்தேன். கொடுத்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே புது மிஷின். இது எதுக்கு நான் இவ்வளவு உங்ககிட்ட சொல்றேன்னா, ஒரு வண்டி எடுக்கிறது பெருசு இல்ல, கரெக்டா நம்ம டியூ கட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம ட்ராக் நல்லா இருக்குங்கிறது ஒரு விஷயம். நம்ம சங்கத்துல ஒரு சங்கத்துடைய தாரக மந்திரமே எந்த ஒரு நண்பர் கஷ்டப்பட்டாலும் ஒரு கை தூக்கி விடுவதற்கு நம்ம சங்கம் எப்பயுமே சப்போர்ட்டா இருக்கும். டியூ கட்ட முடியாதவங்களுக்கு கட்டி கொடுத்துருக்கிறோம், வண்டி உள்ள போனவங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கிறோம், வித்து அவங்களுக்கு லாபத்தை கொடுத்துருப்போம், ஃபைனான்ஸ்ல பேசி டியூ கட்ட முடியல, நாங்க 4 பேர் 5 பேர் சேர்ந்து ஷேர் பண்ணி கட்டி இருக்கிறோம். ஸோ எந்த ஒரு விளிம்பு நிலையில யாரு இருந்தாலும் ஒரு நபருக்கு நம்ம சங்கத்து மூலியமா ஒரு உதவி தேவைன்னா நாங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி போய் நிற்போம். ஆனா நீங்க சங்கத்துல இருக்கிறீங்களா, எங்க கூட பயணிக்கிறீங்களா, சந்தா கட்டி இருக்கிறீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்க மாட்டோம். முதல்ல அவருக்கு தேவையான உதவிகள் செஞ்சு எங்க கூட விருப்பம் இருந்தால் வாங்க, முதல்ல அவரை கை தூக்கி மேல நிறுத்தி அவர் ஆசுவாசம் படுத்திட்டு தான் அடுத்தது மற்றது பண்ணுவோம். அதனாலதான் எங்க அசோசியேஷனுக்கு இவ்வளவு பெரிய பேரு, இவ்வளவு பெரிய புகழ். இன்னைக்கு வரைக்கும் திருச்சி எர்த் மூவர்ஸ் ஓனர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் திருச்சியில ஷார்ட் டைம்ல எல்லாத்துக்கும் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறோம். என் கூட நின்றுட்டு இருக்கிற என்னுடைய சக நண்பர்கள், நிர்வாகிகள், நிர்வாக குழு உறுப்பினர்கள், என் கூட இருக்கிற 6 நண்பர்களும் இறைவன் கொடுத்த வரன் மாதிரி தான் இந்த அசோசியேஷன் இந்த அளவுக்கு ரன் ஆகிறதுக்கு. எங்களுக்குள்ள எந்த என்னைக்குமே ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு கூட வந்ததில்லை. அந்த அளவுக்கு அசோசியேஷன்ல காட்ஸ் கிஃப்ட்னு தான் சொல்லணும். ஸோ இந்த அசோசியேஷன் மேலும் மேலும் ஆலமரம் மாதிரி பல விழுதுகள் ஒரு பெரிய
மரமாக ஆகி ஒரு தோப்பு ஆகணும். அதுக்கான முயற்சிகள் நானும் என்னுடைய சக நண்பர்களும் சேர்ந்து எடுப்போம். உங்களுடைய ஆதரவு, எல்லா நண்பர்களுடைய ஆதரவும் கண்டிப்பாக நம்ம திருச்சி எர்த் மூவர்ஸ் ஓனர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷனுக்கு இருக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.